காய்ஸ் வெல்கம் எவ்ரிவன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அன்னைக்கு ஒரு நாள் ஊட்டி ட்ரிப்ல இந்த மாதிரி ஒரு இயற்கையின் அழகை நேசிச்சு ரசிச்சு பார்த்து போயிட்டு இருந்தாங்க. குறுக்க வந்தாங்க கௌசிக்கின்ற மாதிரி இந்த மலை வந்து எங்க பிளான் எல்லாத்தையும் சொதப்பிட்டாங்க. சரி ரைட்டு, குளிருக்கு இதமா நல்லா சூடா ஏதாவது சாப்பிடுவோம் அப்படின்ட்டு பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்க இந்த அக்கா கடைக்கு வந்தோம். அக்கா சுண்டல் சோளம்லாம் வித்துக்கிட்டு இருந்தாங்க. அக்கா ஒரு சோளம் தாங்க அக்கா அப்படின்னா, அக்கா சோளம் மட்டும் தர மாட்டேப்பா, நல்லா மசாலாலாம் தேய்ச்சி லெமன்லாம் வச்சு தரேன்ப்பா அப்படின்னாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த சோள இலையிலே வந்து நமக்கு வச்சு தந்தாங்க. சூப்பரா இருந்துச்சு. நம்ம நண்பர்களுக்கெல்லாம் வேணுமாடான்னா வேணான்னாய்ங்க. அதே ப்ளூ சட்டப்காரன் இருக்கான் பாருங்க, நல்லா வாழைப்பழ மாரி சொன்னான் வேணாம் வேணான்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒண்ணு வேணும்டான்னா, சரி ரைட்டு இன்னொன்னு தாங்கக்கா அப்படின்னு. அக்கா நல்லா மசாலாலலாம் தேய்ச்சி நமக்கு தந்தாங்க. பார்த்த உடனே டெம்ப்ட் ஆச்சு. பொறுத்தது போதும் பொங்கியலுடா பிரசாந்த் அப்படின்ட்டு போயிட்டு டேஸ்ட் பண்ணேன். வேற மாரி இருந்துச்சு. நீங்களும் இந்த மாரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்களா? இந்த மாரி டேஸ்ட் பண்ணியிருக்கீங்களான்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. பி வித் யுவர் லவ். டாடா பாய்.